ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு வந்து ஒரு 4 கெஸ்ட் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டக்ஸ் ஒரு காலையில வந்து ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு போகும்போது ஒரு அங்கிள் டக்ஸ்ன்னு வித்துட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை அவங்கள கூப்பிட்டு நான் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதில் எது மேல் எது ஃபீமேல்னு காட்டுறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மேல் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபீமேலு, அது மேல் ஃப்ரெண்ட்ஸ். இதுலயும் இது மேலு, அது ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு ஜோடி வந்து 200 ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புஜ்ஜி வந்து எப்படி பார்த்துட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம பாண்டு ரெடி பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரெடி பண்றதுன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது விளையாடுறதுக்கு தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் வேணும், அதனால நம்ம பாண்டு வந்து ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுத்துட்டு பின்னாடி போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாண்ட் ரெடி பண்ண போகிறோம், மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ அந்த நீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நீட்டு. அதுக்கப்புறமா இது இவ்வளோ லென்த்து ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ள தான் ஃப்ரெண்ட்ஸ் பாண்ட் ரெடி பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு மண் வாரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மண் வாரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வெட்டலாம். போய் அந்த வாரம் கொட்டிட்டு வாடா. போ தம்பி, அங்கே போய் கொட்டா. அங்கே மேடா இருக்க தம்பி. ஃப்ரெண்ட்ஸ் வெட்டிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் தென்னை மரத்தை வேறனா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வெட்டுறோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரத்தை வேறெல்லாம் எவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வெட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கிடப்பாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட இந்த வேலை டைட்டாக பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது குத்தும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மண் வரும். வா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வேருக்கு, அதனால் வெட்ட முடியல, கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவ்வளோ வெட்டுறதுக்கா ரொம்ப மூசி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கல் ஃப்ரெண்ட்ஸ். போதும் ஃப்ரெண்ட்ஸ், இது மேலே தாட்டை போய் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நான் முடிஞ்ச அளவுக்கு இது வெட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தாட்டை போய் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தாட்டு போய் இருந்துச்சு, அதனால் பிரித்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உனக்கா கொஞ்சம் இழுத்துக்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளெல்லாம் அமுத்தி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அமுத்தி விட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அது அம்முக்கும். ஃப்ரெண்ட்ஸ் காற்றுக்கு பிறகு அதனால் கல் எடுத்துட்டு வந்து வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே தண்ணி பார்த்துக்கு இந்த பக்கம் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி அந்த பக்கமும் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். காட்டு ஃப்ரெண்ட்ஸ் மண் வாரி போடுறதுமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாற்று உள்ளே வந்துச்சு, ஏறத்துக்கு தவிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது தண்ணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆசைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வந்தாச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி உள்ளே போகுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக விளையாடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி தண்ணிக்கு தலை ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தாட்டு பை வந்து மண் தண்ணியில் காமிக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி ஏறிச்சு. வாத்துங்களாம் தண்ணி தெரியாமல் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா விளையாடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக விளையாடுதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியில். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தண்ணி வந்து இப்போ கலங்காமல் இருக்கிறதுக்கு உள்ளேருந்து அப்படியே வெளியே போச்சுன்னா கொஞ்சம் கிளியராக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அங்கே வந்து மண் அடிச்சிட்டு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குள்ளே இப்படி பைப்பு போட்டு தண்ணி விட்ருக்கேன். இப்படி மாதிரி தண்ணி இப்படி வெளியே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எனது 2 வாத்து, எங்கள் அண்ணன் 2 வாத்து ஃப்ரெண்ட்ஸ். அது செகிலி கலரில் போதில் எந்த கருப்பு கலரில் ஒன்று எந்த மித்து 2 எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கும்பலாக போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா ஜோடியா ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றே எடுத்தா இது ஒன்று எடுத்தா எல்லாமே இது கத்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக எப்படி தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியில் விழுந்து. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க நல்லா குளிக்குது பார்த்தீங்கன்னா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சண்டை போடுது ஜோடியாக இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேக்கும் வச்சு விட்டுக்கிறோம். அதுக்கு தண்ணி என்ன போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுங்களும் ஜாலியாக விளையாடுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேன் தமிழ் பேக்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் எல்லாம் பண்ணுறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு மட்டும் வருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ்.